இப்போ நீங்கள் பார்த்த அந்த சிவப்பு கலர் மலை நாங்கள் எடிட் பண்ணதோ இல்லை ஃபேக்காக க்ரியேட் பண்ணதோ கிடையாது. நமக்கு பக்கத்து மாநிலமான கேரளாவில் 2001 அப்போ உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு சிவப்பு கலரில் மழை பெஞ்சிருக்கு. இது எதனால் நடந்தது? அந்த மலையோட அந்த சிவப்பு கலருக்கு என்ன காரணம்? இது நம்ம தமிழ்நாட்டிலையுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக நடந்திருக்கு? அது எல்லாத்தையும் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிளட் ரெயின் மற்ற இடங்களை விட இந்த ஐரோப்பிய நாடுகளில் தான் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் அதுக்கு தெற்கில் உள்ள இந்த சஹாரா பாலைவனம் தான். எப்படின்னா இங்கே சஹாரா பாலைவனத்தில் அடிக்கிற காத்தால் அதிலிருந்து வர்ற டஸ்ட் ப்ளூம்ஸ், அதாவது புழுதி மேலே போய் வளிமண்டலத்தோடு கலந்து நிறைய நாடுகளுக்கு போகும். இதை நாசா அவங்களோட சேட்டலைட் டேட்டா வச்சு கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்படி அது ஐரோப்பிய நாடுகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். அப்படி வரும்போது அது அங்கே உள்ள, அதாவது ஐரோப்பிய நாடுகளில் உள்ள ஸ்டார்ம் சிஸ்டம், அதாவது புயல் இருக்குன்ற பட்சத்தில் அதோட சேரும். அப்போது இந்த புழுதி எல்லாமே அங்கே உள்ள மேகங்களுக்கு அடியில் இருக்குன்ற பட்சத்தில் அந்த மேகங்கள்லேருந்து பெய்கிற மழைத்துளி எல்லாமே இந்த புழுதி வழியாக கலந்து பெய்யும். அப்படி கலக்கிற புழுதியில் அயன் ஆக்சைடு அப்படின்ற ஒரு மினரல் இருக்கும். இந்த அயன் ஆக்சைடு தான் அந்த மலை நமக்கு சிகப்பு கலரில் தெரிகிறதுக்கு காரணமாகவே இருக்குது. ஏன்னா அந்த அயன் ஆக்சைடோட கலரே சிகப்பு தான். இது இருக்கிறதால தான் செவ்வாய் கிரகமே நமக்கு இந்த மாதிரி சிகப்பு கலரில் தெரியுது. இப்படி அந்த புழுதியில் உள்ள அயன் ஆக்சைடோட கலந்து பெய்கிறதால தான் அந்த மலையும் நமக்கு சிவப்பு கலரில் வந்துட்டு இருக்குது. ஆனால் கேரளாவில் பெஞ்ச அந்த சிவப்பு கலர் மலைக்கு இந்த அயன் ஆக்சைடு காரணம் கிடையாது. அதுக்கு உண்டான காரணத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த அயன் ஆக்சைடால் பெய்கிற மலை எந்த அளவுக்கு கலராக இருக்கும், இந்த புழுதி வேறு எங்கெங்கெல்லாம் எப்பப்பெல்லாம் போகும் அப்படின்றது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துடலாம். இந்த புழுதி அதிகமாக இருந்து அதில் உள்ள அயன் ஆக்சைடும் அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் அந்த கலர் நல்லா திக்கு சிகப்பாக வந்துட்டு தெரியும். இல்லை அதோட அளவு கம்மியாக இருக்குன்ற பட்சத்தில் அந்த கலரும் கொஞ்சம் லைட்டாக தான் வந்துட்டு தெரியும். இப்படியே அதில் ஓரளவுக்காச்சும் அயன் ஆக்சைடு இருக்குன்ற பட்சத்தில் தான் அந்த மலை வேறு கலரில் இருக்குது அப்படின்றதே நமக்கு வந்துட்டு தெரிய வரும். அதே மாதிரி இந்த புழுதி வசந்த காலம் அப்புறம் கோடை காலத்தோட ஆரம்பத்தில் கிழக்கு மத்திய தரைக்கடல் சைடு வீசும். கோடை காலத்தோட முடிவில் மேற்கு மத்திய தரைக்கடல் சைடு வீசும். அது மட்டும் இல்லாமல் இப்படி இந்த சஹாரா பாலைவனத்துலேருந்து வர புழுதியில் கிட்டத்தட்ட 60% இந்த சைடு, அதாவது மேற்கில் அட்லாண்டிக் இருக்கிற சைடு போயிடும். மீதி உள்ளது மட்டும்தான் மத்திய தரைக்கடலில் ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற சைடெலாம் வருன்றதுனால இப்படி அது அங்கே கரெக்டாக வந்து அது அங்கே மழை பெய்கிறப்போ அந்த மழை கூட சரியாக கலந்து அதில் போதுமான அளவு அயன் ஆக்சைடு கண்டென்ட் இருந்து இப்படி நிறைய விஷயம் ஒரே சமயத்தில் சரியாக நடக்கணுன்றதுனால இது எப்பயாச்சும் நடக்கக்கூடிய ஒரு அரிதான விஷயமா தான் இருக்குது. ஆனால் இந்த அயன் ஆக்சைடு பாலைவனத்துலேருந்து தான் வரணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. மனுஷங்க உருவாக்குன ஒரு தொழிற்சாலையிலேருந்து கூட வர முடியும். அப்படி வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சிவப்பு மழை பெஞ்ச சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னா ரஷ்யாவில் உள்ள நார்னிக்கல்ன்ற மைனிங் கம்பெனி இரும்பு மாதிரியான உலோகப் பொருட்களை மண்ணிலேருந்து பிரித்து எடுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து கழிவுப் பொருளை வெளியான இந்த அயன் ஆக்சைடு அங்கே மழை பெஞ்சப்போ காற்றுல அடித்து செல்லப்பட்டு அங்கே அந்த மலையோடு சேர்ந்து பெஞ்சிருக்கு. அப்படி பெஞ்ச மழை அங்கே பார்க்கிங்கில் உள்ள கார் எல்லாத்தையுமே நனைச்சிருக்கு. அந்த வீடியோவை இப்போ பாருங்கள். சரி, இப்போ இந்த கேரளாவில் பெஞ்ச மழைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு ஒரு உயிருள்ள ஒன்று தான் காரணமாக இருந்திருக்கு. எப்படின்னா இந்த மழை ஜூலை 25, 2001 அன்னைக்கு கேரளாவில் உள்ள இந்தந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே பெஞ்சிருக்கு. அப்படி பெஞ்ச மழை கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்குமே விட்டு விட்டு பெஞ்சதாக சொல்கிறாங்க. இந்த மழை தண்ணியை சென்டர் ஃபார் எர்த் சயின்ஸ் ஸ்டடீஸ் அப்படின்ற இந்திய அரசாங்கத்தை சேர்ந்த அமைப்பு கொண்டு வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க. அந்த ரிசர்ச்சில் இந்த தண்ணியில் அயன் ஆக்சைடு மாதிரி எதுவும் இருந்த மாதிரி தெரில. ஆனால் ஸ்போர்ஸ்ன்ற நுண்ணுயிர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று இருந்திருக்கு. தாவரங்கள் எல்லாமே எப்படி மகரந்த தூளை இனப்பெருக்கிறதுக்காக வெளியிடுத்துமோ அந்த மாதிரி நுண்ணுயிர்கள் எல்லாமே இந்த ஸ்போர்ட்ஸை வெளியிடும். இது தெரிஞ்சதுமே இதை மேற்கட்ட ஆராய்ச்சிக்காக ஜவஹர்லால் நேரு டிராபிக்கல் பொட்டானிக்கல் கார்டன் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ன்ற இன்னொரு கேரளா அரசாங்கத்தை சேர்ந்த அமைப்புக்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க இதை இன்னும் வேறு சில ரிசர்ச்லாம் பண்ணி இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராண்டோஃபோலியான்ற ஒரு வகையான பாசியோட ஸ்போர்ட்ஸ், அந்த ட்ராண்டோஃபோலியா இப்போ லைச்சன் ஃபார்மில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது லைச்சன்றது ஒரு பாசி அப்புறம் பூஞ்சை ரெண்டும் சேர்ந்து ஒட்டுண்ணியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் லைச்சன்னு சொல்லுவாங்க. இந்த லைச்சன் ஃபார்மில் இந்த ட்ராண்டோஃபோலியா ரிலீஸ் பண்ண அந்த ஸ்போர்ட்ஸ் சிகப்பு கலர்லேயும் இருந்திருக்கு. இது தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த மழை பெஞ்ச இடங்களில் போய் பார்த்தப்போ அங்கே இந்த லைச்சன் நிறையவே இருந்திருக்கு. அதனால் இதை வச்சு இந்த ட்ராண்டோஃபோலியா வெளியிட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் தான் இந்த சிகப்பு கலர் மலைக்கு காரணம் அப்படின்னு கன்ஃபார்மாக சொன்னாங்க. ஆனால் இந்த ஸ்போர்ட்ஸ் மேலே போய் எப்படி மலையோடு சேர்ந்து பெஞ்சிச்சு அப்படின்றதுக்கு அந்தளவுக்கு சரியான பதில் தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்படி சிவப்பு கலரில் தான் மழை பெய்யணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. வெள்ளை கலரில் கூட ஒரு இடத்துல மழை பெஞ்சிருக்கு. எங்கன்னா வாஷிங்டனோட கிழக்கு பகுதிகள்லையும் ஆரகனோட வடக்கு பகுதி
பகுதிகள்லையும் 6/2/2015 அன்னைக்கு இந்த மாதிரி வெள்ளை கலர் மழை பெஞ்சிருக்கு. இது இப்படி வெள்ளை கலரில் இருக்கிறதால இதை மில்கி ரெயின் அப்படின்னு கூட வந்துட்டு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு நடந்தப்போ இதுக்கு எரிமலை அப்படி இல்லைன்னா காட்டுத்தீ ஏற்பட்டு அதுலேருந்து வெளியில் வந்த சாம்பல் தான் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஏன்னா அயன் ஆக்சைடு மாதிரியே இந்த சாம்பல் மலையோட கலந்து கூட இந்த மாதிரி வெள்ளை கலரில் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மலையில் அதிக அளவு சோடியம் இருக்குது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு இதை இன்னும் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இது அதுக்கு தெற்கில் உள்ள சம்மர் லேக்குன்ற இடத்துல தான் வந்திருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. அதாவது இந்த ஏரி அப்போது வற்றி போய் அதில் சோடியம் மாதிரியான சில உப்புகள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மழை பெஞ்சதுக்கு முந்தின நாள் இந்த இடத்துல அந்த மழை பெஞ்ச இடம் இருக்கிற சைடு காற்றும் அடிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு தான் இந்த மில்கி ரெயினுக்கு இந்த சம்மர் லேக் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இந்த பிளட் ரெயின் மில்கி ரெயின் மாதிரியே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்குமே அந்த மலையோடு சேர்ந்த இன்னொரு பொருள் தான் எப்போவுமே காரணமாக இருந்திருக்கு. அதே மாதிரி கிமு 191 இந்த பிளட் ரெயின் ரோமில் வந்திருக்கு. ஆனால் அப்போ அங்கே உள்ளவங்களுக்கு இது எதனால் நடக்குது அப்படின்ற சரியான புரிதல் இல்லாததுனால அங்கே உள்ளவங்க சில பேரை பலி கொடுக்க செஞ்சுருக்காங்க. இது எதனால் அவங்க செஞ்சாங்க அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ச்சி இல்லைன்றதுனாலையும் கூடவே அவங்களோட பயமும் தான் அதுக்கு காரணமாக இருந்திருக்கு. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு இயற்கை நிகழ்வுகள் நடக்குதுன்ற பட்சத்தில் அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருந்தே தீரும். அந்த காரணத்தை நம்ம யோசிக்காமல் அதை வேற ஒரு விஷயமா கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா அது நம்மளோட அந்த பகுத்தறிகிற தன்மையை இல்லாமல் பண்ணிடும். அதனால் இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்ற பட்சத்தில் அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத யோசித்து அது தெரிஞ்சிக்க வேண்டியது தான் ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கும். இதே மாதிரி இப்படி மழை பெய்யும் போது எல்லாரும் பொதுவாக மின்னலை பார்த்துருப்போம்ல. இந்த மின்னல் மேலே மேகத்துலேருந்து தான் வரணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, கீழே இருந்து கூட அதால் போக முடியும். இது எப்படின்ற இதுக்கு பின்னாடி உண்டான அறிவியல் காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னா இங்கே உள்ள இந்த என்கார்டை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். மின்னல் அப்படின்றது மேலே இருந்தேனே கீழே வரும், இந்த மாதிரி கீழே இருந்து கூட மேலே போகுமா? அதுவே இந்த வீடியோ பாருங்கள், இதில் மின்னல் மேலே இருந்து வர்ற அதே சமயத்தில் கீழே இருந்துமே ஒரு மின்னல் போய் ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. இது எப்படி? நம்ம மின்னல் அப்படின்றது மேகத்தில் மட்டும்தானே வரும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி எரிமலையில் கூட வருமா? முதல்ல மின்னல் எப்படி உருவாகுது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த பலூனை நான் என்னோடய முடியோட வேகமாக வச்சு தேய்ச்சேன் அப்படின்னா இந்த பலூனில் என்னோடய முடி ஒட்டிட்டு வர்றதை உங்களால் பார்க்க முடியும். இப்போ இந்த பலூனில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே மின்னல் எப்படி உருவாகுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இந்த மேகங்களுக்குள்ளே உள்ள அந்த சின்ன ஐஸ் பார்ட்டிகல்ஸ் பனித்துளி எல்லாமே கீழே இருந்து மேலே போகும். அப்படி அது போகிற அதே சமயத்தில் வெயிட் அதிகமான ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே மேலேருந்து கீழே வரும். அது அப்படி வரும்போது அது ரெண்டுத்துக்கும் உராய்வு ஏற்படும் இல்லையா? அந்த உராய்வுனால அந்த சின்ன ஐஸ் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே பாசிட்டிவ் சார்ஜாகவும் அந்த பெரிய பார்ட்டிகல்ஸ் எல்லாமே நெகட்டிவ் சார்ஜாகவும் மாறிடும். ஏன் கீழே இருந்துமே ஒரு மின்னல் போய் ரெண்டும் கனெக்ட் ஆச்சு அப்படின்றத பற்றி இப்போ பார்ப்போம். இந்த சிஜியில் 2 டைப் இருக்குது. ஒன்று நெகட்டிவ் சிஜி, இன்னொன்று பாசிட்டிவ் சிஜி. நெகட்டிவ் சிஜி அப்படின்றது இந்த மேகத்துக்கு கீழே நெகட்டிவ் சார்ஜ் இருக்கு இல்லையா, அது தரையோட டிஸ்சார்ஜ் ஆகிறது. பாசிட்டிவ் சிஜி அப்படின்றது மேகத்துக்கு மேலே பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு இல்லையா, அது தரையோட டிஸ்சார்ஜ் ஆகிறது.